அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இன்றைக்கி நம்ம இங்கே இருக்கிற இடம் வந்து முசஃபாவில் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில் நிற்கிறோம். புரோட்டா சாண்ட்விச் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இதுதான் நம்ம வண்டி. பக்கத்தில் இருக்கிறது வந்து நம்ம தம்பி தான் இன்றைக்கி டிரைவரு. ஆமாம், லைசன்ஸ் எடுத்து 6 மாதம் ஆச்சு. ஆமாம், இப்போ தான் வந்து ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. இப்போ தான் ஓட்டிருக்காப்புல, வண்டி ஓட்டிருக்காப்புல. இவர் தான் வந்துட்டு ட்ரெயினர், வண்டியோட ட்ரெயினர் இவர் தான். ஆமாம், டீச்சர். தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்காப்புல. ரொம்ப டயர்டாயிட்டார், ரொம்ப டயர்ட். சீனியர் டிரைவர். ப்ரொமோஷன் கிடைச்சி ரொம்ப நாளாக இவர் தான் வந்து வண்டி ஓட்டிகிட்டு இருந்தார். இப்போ இவருக்கு ப்ரொமோஷன் கிடச்சிருச்சு. அவர்கிட்ட வண்டியை கொடுத்துட்டாப்புல, தம்பிட்ட. இதான் ரெஸ்டாரண்ட்னா இது என்னடா, இது காஃபி ஷாப். சரி, காஃபி ஷாப்பில் நிற்கிறோம் முசஃபாவில். ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறதுக்காக வழியில் ஒரு சாண்ட்விச் சாப்பிட்டுட்டு அப்படி ஒரு சுலைமானி குடிச்சிட்டு எல்லாம் முடிச்சுட்டு அந்த இடத்துக்கு போகிறோம். ஸோ அந்த இடத்தையும் முடிஞ்ச அளவுக்கு காட்டுறோம். அநேகமாக இருட்டாயிடுச்சு இந்த இடம். ஆமாம், பகலராக எல்லா இதையும் நம்ம பார்க்கலாம். இருந்தாலும் அந்த இடத்துல கொஞ்சம் வெளிச்சம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த இடத்த நம்ம உங்களுக்கு காட்டுறேன். நல்ல குளிராக இருக்குது. ஸோ குளிருக்கு வந்து ஒரு சுலைமானி குடித்தா நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்திருந்தோம். ஸோ ஆர்டர் கொடுத்துருக்கோம். பீஃப் சாண்ட்விச்சும் புரோட்டா சாண்ட்விச்சும் ஆர்டர் கொடுத்துருக்கோம். டைம் எடுக்குன்னு நினைக்கிறேன். நான் இங்கேருந்து பார்க்கும்போது அநேகமாக முடிஞ்சுது. வித்தின் 2 மினிட்ஸில் வரப்போகுது என் கைக்கு. ஸோ சுட நான் சாப்பிட போகிறேன். இந்த குளிருக்கு ரொம்ப இதமாக இருக்க போகுது நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு மெனுவை தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ டியூட்டி முடிச்சுட்டு அப்படியே இங்கே வந்துட்டோம். முசஃபாவுக்கு வந்திருக்கோம். முசஃபாவுக்கு வந்த இடத்துல அப்படி ஒரு கெஃப்டீரியா பார்த்தோம், அதாவது ஒரு டீ ஷாப் பார்த்தோம். ஸோ அங்கே தான் இங்கே நின்றுக்கிட்டு இருக்கோம். வித்தின் 2 மினிட்ஸில் முடிஞ்சிடும். ஸோ அது என்ன மெனு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். எடுப்பா, அப்படி எடுப்பா. இது என்னப்பா? பீஃப் சாண்ட்விச் இதாப்பா. எதுவும் பாரு, ரெண்டுல ஒன்று நான் ஆம்பேட் தனியாக வச்சுட்டாங்க. இது 2 தனியாவா? பீஃபா இது? ஸோ பீஃப் கைக்கு வந்துருச்சு. பீஃப் சாப்பிட போகிறேன். செம்மையாக இருக்கு. நல்லா கிறிஸ்பியாக இருக்கு பண்ணியிருக்காங்க. ரொம்ப சாஃப்டாக பண்ணியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ் சாண்ட்விச் சாப்பிட்டாச்சு. சுலைமானியை குடிச்சிக்கிட்டு இருக்கேன் டைஜஷன் ஆகிறதுக்கு. என்ன இருட்டாக இருக்குன்னு கேட்குறீங்களா? சாண்ட்விச் முடிஞ்சுது, பீஃப் சாண்ட்விச். இப்போ சுலைமானி குடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
இருக்கிற இடம் வந்து மீன் பிடிக்கிற இடம். இந்த இடத்துல இருக்கிறோம். இருட்டாக இருக்குது, எந்த வித லைட்டும் கிடையாது. இங்கே தான் வந்து அதிகமான பேர் வந்து மீன் பிடிக்கிறாங்க. பகலில் பார்த்தா கண்டிப்பாக தெரியும். இந்த காரோட வெளிச்சத்தில் தான் வந்து நாங்கள் வந்து இந்த வீடியோவை ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பிரதர் அங்கே நிற்கிறாரு, சின்ன பிரதர் அங்கே நிற்கிறாரு. இது கடல், டோட்டலி கடல். இந்த சைடு ஃபுல்லு கடல் தான். இங்கே நின்று தான் நிறைய பேர் வந்து மீன் பிடிக்கிறாங்க. ஸோ இந்த இடத்த பார்க்குறதுக்காக வந்தோம். ஃபஸ்ட்டாக வந்திருக்கோம். பகலில் வந்து பார்த்தா தெரியும் இது எந்த அளவுக்கு இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு. இன்ஷா அல்லாஹ் மறுபடியும் வந்து மீன் பிடிக்கிற மாதிரி ஒரு பிளான் இருக்குது. கெத்தா இதுதான் அந்த தூண்டில், மீன் பிடிக்கிற தூண்டில். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இருட்டாக இருக்குல்ல இந்த இடம், ரொம்ப இருட்டாக இருக்குது. தூண்டில் போட்டிருக்காங்க. இந்த இடத்துல வந்து ஒரு இழுவை இருக்கும். இருட்டாக இருக்காது தெரியல. இதான் ரோப்பு. இது ஸ்டாண்டு. இந்த ஸ்டாண்டில் தான் இங்கே வச்சுருக்காங்க. நம்ம வந்து இதை பிடிச்சிட்டு நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ இது வந்து இதோட சின்ன மோட்டர் மாதிரி இருக்குது. இதில் தான் வந்து நிறைய ரோப் இருக்குது மீட்டர் கணக்கில். ஸோ நம்ம விடும்போது அங்கே ஒரு குறிப்பிட்ட லென்த்துக்கு போயிடும். இங்கே மாட்டு வச்சா போதும், இந்த இடத்துல நிறுத்தி வச்சா போதும். சப்போஸ் மீன் மாட்டுச்சுன்னா இந்த இடத்த இழுக்கும். உங்களுக்கு இழுத்துக்கிட்டே இருக்கும்போது நம்ம புரிஞ்சுக்கலாம் மீன் தூண்டிலில் மாட்டிருச்சுன்னு சொல்லிட்டு. செமலை ஓப்பன் பண்ணிடக்கூடாது, லாக் ஓப்பன் பண்ணலாம். இந்த தூண்டில் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இது வந்து விட்டுட்டு லாக் பண்ணி வச்சுருக்காங்க. இது ஸ்டாண்டு. ஆமாம், இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த பகுதி வந்து ஒரு கிழுக்கு மாதிரி இருக்குது. மீன் மாட்டுச்சுன்னா இதுலேருந்து ஒரு சவுண்டு வரும். இந்த கிழுக்கில் வரும். ஸோ இது ஒரு ரோப்பு. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. பார்த்தீங்களா? இந்த முள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதான் அந்த முள். ஸோ இருட்டாக இருக்குது இந்த இடம்லாம். இது வந்து ஃபுல்லு கடல். ஆமாம், நான் நிற்கிறது வந்து கடல் பக்கத்தில் நிற்கிறேன். ஓரளவுக்கு நம்ம பார்க்கலாம். இந்த பக்கம் அவருக்கு மீன் கிடச்சிருக்கு. மீன் பிடிக்கிறதுக்குள்ள உண்டான எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இது. இறாலை தான் வந்து பயன்படுத்துகிறாங்க. சின்ன இறாலை, குட்டி இறாலை பயன்படுத்தி மீனை பிடிக்கிறாங்க. ஆமாம், இங்கே நம்ம பிரதர்ஸ் 2 பேர் நிற்கிறாங்க பார்த்துக்கிட்டு. ஆமாம், பார்க்கலாம் 2 பேருக்கு நிற்கிறாங்க. தம்பியை பார்க்கலையே, தம்பியை நிற்கிறாரு மீன் பிடிக்கிற இடத்துல. நாங்கள் 3 பேர் தான் வந்திருக்கோம். ஓகே, வந்து பார்த்துட்டோம். மீன் பிடிக்கிற இடத்த பார்த்துட்டோம், ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ அடுத்த லீவில் மீன் பிடிக்கிற மாதிரி ஒரு பிளான் இருக்குது. ஆமாம், யாருமே இல்லை. இன்றைக்கி சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை முடிஞ்சுது. நாளைக்கு டியூட்டினால யாருமே இன்னும் பார்க்க முடியல. இன்ஷால்லா வர வியாழக்கிழமை நைட்டு இங்கே வந்து பார்க்க போகிறோம். அது இரவு நேரத்தில் வந்து பார்க்க போகிறோம். பகலில் கொஞ்சம் பிரம்மாண்டமாக இருக்கும். பகலில் வந்து பார்த்தா தெரியும் இது மொத்தம் கடல் தான். சரி, ஓகே. வீடியோ எவ்வளோ நேரம் பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தா மறுபடியும் நான் வந்து ஒரு சின்ன ரிக்வஸ்ட் தான். லைக், ஷேர், கமெண்ட்.